friends and welcome back to Info Tamla. இன்னைக்கான வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா டாப் 5 world widest places in சரி வாங்க வீடியோக்குள்ள போய்லாம். ஃபர்ஸ்ட் பிளேசஸ் இந்த எந்த இடம்லாம் தெரியல, ஆனால் இந்த அருவியில் ஒரு 3 வித தண்ணி கலர் வருது. ஒன்று சிவப்பு, இன்னொன்று மஞ்சள், இன்னொன்று பச்சை. ஐ மீன் இந்த சிக்னல் கலரில் வருது. ஆனால் இது வந்து ரியலஸ்ட் பிளேஸ் தான், நீங்களே நல்லா பாருங்கள். அந்த ஓரமாக க்ரீனு, இங்கே ரெட்டு, அங்கே எல்லோ. ஆனால் தண்ணி வரும்போது ஒயிட்டாக தான் இருக்குது. இதில் வந்தால் மட்டும் இந்தமாரி கலர் கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஸோ இதுவும் ஒரு மிஸ்டீரியாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வைடஸ்ட் பிளேசஸில் நான் இதை தூக்கி ஃபர்ஸ்ட் இடத்துல போட்டிருக்கேன். சரி வாங்க நம்ம செகண்ட் இடத்துல பார்ப்போம். செகண்ட் ஒன், இந்த தீவை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த தீவுக்குள்ளே இருக்கிற ஒரு கடலை பற்றி சொல்லணுன்னா கடல் கூட சொல்ல முடியாது. ஒரு சின்ன பரப்பளவில் ஒரு பிங்க் கலரில் வாட்டர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாரி தான் இந்த இடம் இருக்குது. இது சுற்றி ஃபுல்லாக கடல், அந்த ஓரெல்லாம் நீல கலரில் இருக்குது தண்ணி. ஆனால் இந்த இடத்துல மட்டும் பிங்க் கலரில் வாட்டர் இருக்குது. அதுவே ஒரு மிஸ்டீரியாவே தான் இருக்குது. ஆனால் அந்த சைடு வாழ்கிறவங்களுக்கும் தெரில இது எப்படி இப்படி பிங்க் கலராக இருக்குன்னு. சரி வாங்க நம்மளோட தேர்டு விஷயம் பற்றி பார்க்கலாம். தேர்டு விஷயம், ஸோ ஒரு கை வந்து அப்படியே இந்த டெசர்ட்லேருந்து, அது வந்து டெசர்ட்டு, அது மேலே வந்து ஒரு கை இருக்கிற மாரியே இருக்குது. இது ஒரு ஏலியன் பண்ண வேலை மாரியும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். அந்த இடத்துல பயணம் பண்ணவங்க நிறைய பேர் யூஎஃப்ஓ பார்த்த அது சாட்சி இருக்குது அது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இது ஏலியன் இல்லை, இது வந்து டெசர்ட்டில் யார் பண்ணானே தெரியாமல் ஒரே ராத்திரியில் இவ்வளோ பெருசாக ஒரு கை வந்திருக்கு. ஆனால் இது என்னன்னே தெரில. இதுவும் ஒரு மிஸ்டீரியஸாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு வைடஸ்ட் பிளேசஸில் தேர்ட் பிளேஸில் இதை வச்சுருக்கேன். சரி வாங்க ஃபோர்த்து பிளேஸ். இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியுமே, வாவ் செம்ம இடம்னு. ஆனால் இந்த இடம் வந்து அமேசான் காட்டுக்குள்ளே இருக்குது. அமேசான் காடு மீன்ஸ் அந்த காடு, பெரிய காடுன்னு சொல்கிறாங்களே அதுதான். ஸோ அந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஓவல் மாரி, அந்த பிரிட்ஜு மாரி இருக்கும். அதே அப்படியே அந்த தண்ணியோட ரிஃப்ளெக்ஷன் கீழே பார்த்திங்கன்னா ஓவல் மாரி இருந்து ஒரு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போய் பார்க்க முடியாது, இல்லைனா அமேசான் காட்டில் தான் போயிருக்கோம். சரி வாங்க நம்மளோட ஃபிஃப்த்து விஷயத்தை பார்ப்போம். ஃபிஃப்த்து விஷயம், ஒரு இடத்துல கேஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு, கேஸு பெட்ரோல் இருக்குதுன்னு சொல்லிட்டு தோண்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் அப்படி தோண்டிகிட்டு இருக்கும் போது திடீர்னு யாரோ மேட்ச் பாக்ஸ் கொளுத்தி, என்னடா இந்த இடத்துல எதுவுமே வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா கேஸ்னால் கண்ணுக்கு தெரியாதுல்ல, அதனால் எதுவுமே வரமாட்டேங்குதுன்னே சொல்லிட்டு ஒரு மேட்ச் பாக்ஸை கொளுத்தி போடவும் அந்த இடத்துல இப்படி நெருப்பு பிடிச்சிக்கிட்டு எரியுது. இது பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்டீரியாவே இருக்குது. ஸோ அப்போ தான் தெரிஞ்சிச்சு இந்த இடத்துல கேஸ் அப்படியே ஸ்ப்ரெட்டாக இருக்குது, அதனால தான் எரிஞ்சிச்சின்னு. சரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்